Experience 10 days of Grand Europe trip for easy EMI of Rs 25,000 only with GT Holidays, South India's #1 travel brand. AvalGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நம்ம இந்த சீசன்ல இந்த ஒரு 3 மாசம் 4 மாசம் பயங்கர பனி காலம் அப்படிலாம் இருக்குல்ல, அதுக்கான சின்ன சின்ன ஹோம் ரெமடிஸ் பத்தி இன்னைக்கு பார்ப்போம். இந்த சீசன்ல நம்ம யாருக்குமே தாகமே அடிக்காது. நாங்கள்லாம் டாக்டர்ஸ் பேசிகிட்டே இருக்கோம், அதனால நான் தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்பேன். ஆனால் நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த சீசனுக்கு யாருக்குமே தாகம் அடிக்கிற மாதிரியே தோணாது. ஸோ வந்துட்டு தாகம் அடித்தாலும் அடிக்காட்டியும் நீங்கள் வந்துட்டு வார்ம் வாட்டர் வந்துட்டு ஹைட்ரேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது வந்துட்டு காஃப் கோல்ட்லாம் வரவே விடாது. நமக்கு உங்களோட பாடி வறண்டு போகும்போது, பாடியே தண்ணி இல்லாமல் வறண்டு போகும்போது மட்டும்தான் இந்த காஃப் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டிமுலேட் ஆகி வர்றது. உடனே காஃப் வருதா, காஃப் சிரப்பு குடி அப்படின்னு போயிடக்கூடாது எந்த ஒரு ஃபார்மசிக்கும். தேன் குடிங்க. தேன் வந்துட்டு ஒரு wound ஹீலிங் கெப்பாசிட்டி. ஸோ நீங்கள் ரொம்ப இருமி தொண்டெல்லாம் வறண்டு போய் வாடி போயிடுச்சுன்னா ரியல் ஹனி எடுத்து ஒரு ஸ்பூன் நல்லா முழுங்கி தண்ணி குடிக்கக்கூடாது. அது அப்படியே அந்த wound-எல்லாம் நல்லா ஹீல் பண்ணி விடும். அண்டு இன்னொரு நல்ல டிப் கேட்டிங்கன்னா, இந்த 5 பொடி நான் எப்பவுமே சொல்லுவேன், தூதுவளை, துளசி, ஆடாதோட, கண்டங்கத்திரி, தும்பை, இந்த 5 பொடியும் வந்துட்டு வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. ஆர்கானிக் இந்த நாட்டு மருந்து கடையிலேருந்து வாங்கி வச்சுக்கோங்க. 5மே ஒட்டுக்கா ஒரு சம்பளத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, இந்த மாதிரி ட்ரை காஃபோ எதுவாக இருந்தாலும், வீசிங்கோ, சைனசைட்டோஸோ, மைக்ரைனோ, ஆஸ்துமா எது இருந்தாலும் அதுலேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் வந்துட்டு உங்களோட உள்ளங்கையில் போட்டு தேன் கொஞ்சம் ஊற்றி குழப்பி அதை எடுத்து நாக்கில் வச்சு முழுங்கிடணும். தண்ணி குடிக்கக்கூடாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக ஊடுருவி நல்லா வருடி போகும்போது உங்களுக்கு அந்த காஃப் கோல்லாம் அது கொஞ்சம் நேரம் கழிச்சு நம்ம வார்ம் வாட்டர் குடிச்சிக்கலாம். இது ஒரு நல்ல டிப். இதுவே போதுங்கிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் இந்த சீசனில் சூப்ஸ் நிறைய எடுத்துக்கணும். ஐஸ்கிரீம்லாம் இந்த மழையில் நான் ஐஸ்கிரீம் குடிப்பேன் அந்த மாதிரிலாம் இல்லாமல் சூப்ஸு, சாலட்ஸு, நல்ல நாட்டுக்கோழி சூப் இந்த மாதிரிலாம் குடிச்சிக்கிட்டீங்க, பெப்பர் சூப்பு, ரசம் அந்த மாதிரி எடுத்துக்கும்போது இனிமேல் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். தொண்டை புண்ணு இருக்கும்போது பெப்பரை அப்படி சாப்பிட்ற வேணாம். புண்ணு இருக்கும்போது நெய், தேங்காய் எண்ணெய், பட்டர் அப்படி எடுத்துக்கணும். சரிங்களா? அந்த புண்ணு இருக்கும்போது வருடி விடுற மாதிரி ஆயின்மெண்ட் மாதிரி விஷயங்கள் போடணும். புண்ணு இருக்கும்போது பெப்பர்லாம் போட்டால் இன்னுமே எரோட் பண்ணி விட்ரும். அதனால இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டாலே போதும். ஹைட்ரேட் வெல். ஓகே. சென்னை போன்ற ரீஜன்ஸில் மான்சூன் இப்போ ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மான்சூனுக்கு என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம சாப்பிட்லாம் மேம்? ஓகே, சூப்பர் கொஸ்டின். மான்சூன் வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இந்த 2-3 மந்த்ஸுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் பனி வந்துடும். ஸோ சில்லுன்னு இருக்கும் ஒரு 3 மந்த்ஸுக்கு. நவம்பர், டிசம்பர், ஜான்வரி அது வரைக்கும் ஒரு 3 மந்த்ஸுக்கு. ஸோ மோஸ்ட்லி 2 விதமாக நீங்கள் இதை பார்த்துக்கலாம். ஒன்று வந்து ஃப்ரெஷ் ஃபுட்டு சாப்பிட்றது நல்லது, சமைச்சு சாப்பிட்டுடலாம். சூடாக சாப்பிட்றது நல்லது. ஸோ இன்வெஸ்ட் இன் ஹாட் பேக்ஸ் அந்த மாதிரிலாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா என்னால் சூடாலாம் சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது, நான் வேலைக்கு போகணும். எஸ், யூஸ் ஹாட் பேக்ஸ், ஃப்ளாஸ்க்ஸ் அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஸோ முதல்ல நம்ம சொன்னது ஃப்ரெஷ் ஃபுட் சமைச்சு சாப்பிட்டுறது, 2வது சூடாக சாப்பிட்றது, 3வது இந்த டைமில் தான் நம்ம இம்யூனிட்டி அஃபெக்ட் ஆகும். அதாவது ஒரு கோல்டு வரலாம், தண்ணியிலேருந்து வாட்டர் போர்ன் டிசீசஸ் எது வேணால் வரலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹாட் வாட்டர் எடுக்கிறது ரொம்ப நல்லது. ரசம் நிறைய எடுத்துக்கலாம் நீங்கள் இந்த டைமில். ஏன்னா உங்களோட பாடிக்கு வந்து அந்த வாட்டர் பேலன்ஸ் சரியாக இருக்கும். ரசமில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, ரசம் எடுத்துக்கலாம். சூப்ஸ் சாப்பிட்லாம். ஸோ இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சூப்ஸில் இருக்கிற மைன்யூட் விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் எல்லா சீசன்லேயும் ஹெல்ப் பண்ணும், பட் பர்டிகுலராக இந்த சீசனில் ஹெல்ப் பண்ணும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் இதையே கொடுக்கலாம். நிறைய பேர் மழை சமயத்தில் தண்ணி குடிக்க மாட்டாங்க, ஏன்னா தண்ணி குடிக்கணுங்கிற அந்த ஆசை இல்லை அப்படிம்பாங்க. அதுக்காக தான் ஹாட் வாட்டரையும் சூப்பையும் ஜூஸும் நம்ம அதுக்கப்புறம் வந்து கஞ்சி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் எடுக்க சொல்கிறோம், சூடாக சாப்பிட சொல்கிறோம். மெயினாக ரசம் கூட. ஸோ சமையல் ரூமில் ரொம்ப நேரம் இருக்க வேண்டாம், ஜில்லுன்னு இருக்குது அப்படிம்பாங்க. ஸோ வீட்டில் ஒர்க் பண்ணுறவங்க காலுக்கு நல்ல ஒரு செப்பல் போட்டுக்கிறது நல்லது. ஏன்னா தர ஜில்லுன்னு இருக்கும். ஏன்னா முன்ன காலத்தில் இருந்தது வேறு மாதிரி ஒரு ஃப்ளோரிங், இப்போ மார்பிள் ஃப்ளோரிங்கெல்லாம் இருக்கும்போது அந்த சில்னஸ் வந்து தலைவலி கொடுக்கும் அப்படிம்பாங்க. ஸோ எங்களுக்கு வர நிறைய கிளையன்ட்ஸ் அதான் சொல்லுவாங்க, புதுசாக உங்களுக்கு நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இன்வெஸ்ட் இன் குட் எக்யூப்மெண்ட்ஸ். நான் சொன்ன மாதிரி சில பேர் வீட்டில் ஃப்ளாஸ்க் வந்து உடம்பு சரியில்லைனா மட்டும்தான் எடுப்பாங்க. குளிர் சீசனில் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா சும்மா போய் நீங்கள் அடுப்பில் சுடு தண்ணி வைக்க தேவையில்லை. கெட்டில் இருக்குது, இல்லாட்டி ஃப்ளாஸ்கில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இந்த டைமில் இந்த வின்டர் சீசனில் பண்ணுறது ஹைட்ரேட்டட் மட்டும் இல்லை, கொஞ்சம் உடம்பு ட்ரை ஆகும் நிறைய பேருக்கு. ஸோ லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. ஸோ எக்ஸ்ட்ரா போஷாக்கு கொடுக்கலாம். நிறைய பேர் க்ரீம்ஸுக்கு வாங்குவாங்க. இந்த நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, வின்டர் க்ரீம்னு வாங்கி வச்சுப்பாங்க, பட் அப்ளை பண்ண மாட்டாங்க. 4 மாதம் கழித்து அந்த வின்டர் க்ரீமோட விலை 500 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் கூட இருக்கலாம். அது 3 மந்த்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா எனக்கு இது வேணான்னு போட்டு விடுவாங்க. ஸோ வேஸ்ட் ஆஃப் மணி. ஸோ நீங்கள் என்ன வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை வாங்கி அந்த 3 மந்த்ஸுக்குள்ளே தயவு செஞ்சு யூஸ் பண்ணிவிடுங்க. ஸோ சாப்பாடு மட்டும் இல்லை, அவுட் சைடு கூட ஸ்கின், ஹேர் இது எல்லாத்தையும் ப்ரொடெக்ஷன் பண்ணிக்கோங்க.
என்ன ரீசன்னா ட்ரையாக இருக்கிறதுனால டேண்ட்ரஃப் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸ்கின்னு ட்ரை ஆச்சுன்னா இச்சிங் வரும். ஸோ இதெல்லாம் நம்மளை இரிட்டேட் பண்ணும். அதனால தான் நெகவிரல்லாம் கட் பண்ணிடுங்கன்னு சொல்லி கொடுக்குறது. அப்புறம் நீங்கள் நெகவிரல் நிறைய வச்சுட்டு இச்சிங் அப்போ நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணிங்கன்னா, அதாவது சொரிஞ்சிட்டிங்கன்னா மறுபடியும் ஸ்கின்ல ப்ராப்ளம் கொடுக்கும். ஸோ இட்ஸ் அப்படியே ஒரு செயின் மாதிரி. ஸோ இப்போ சீசன் இப்படி தான் இருக்குது. இந்த சீசனுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ணலாம், நல்ல நம்மளை வார்மாக வச்சுக்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணலாம், சூடாக தண்ணி குடிக்கலாம், காலுக்கு நல்ல ஒரு ஃபுட்வேர் போட்டுட்டு வீட்டில் வேலை செய்யலாம். குடிக்கிற தண்ணி சூடாக இருக்கட்டும். ரசமில் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா ரசமில் மிளகு சீரகம் போடுறதுனால நமக்கு ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தா கூட போதும். கோவிட் டைமில் நிறைய பேர் வந்து நிறைய ரசம் சாப்பிட்டுட்டு தொண்டையெல்லாம் எரிச்சல் என்னன்னு கேட்டால் அவ்வளோ பெப்பர் போட்டு சாப்பிட்ருக்காங்க. தேவையில்லை. நார்மலாகவே ரசம்லேயே 100 வெரைட்டிஸ் இருக்குது. அதுவும் இப்போ எஸ்பெஷலாக நீங்கள் வந்து ஆரஞ்சு ஜூஸ் போட்டு ரசம் பண்ணலாம், பைனாப்பிள் ஜூஸ் போட்டு பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். யூ கேன் கூகுள் தம் அவுட். ஸோ அது அப்புறம் அதே மாதிரி நல்ல வெஜிடபிள்ஸ், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் ஒரு பொரியல் மாதிரி பண்ணி சாப்பிட்றது. மழை சீசன்ஸ்க்கு கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடாது, லூஸ் மோஷன் இருக்கக்கூடாது. ஸோ ஸ்டொமக் நல்லா இருக்கணும். ஒரு ஸ்பூன் தயிர் கூட பகலில் சாப்பிடலாம். இட்ஸ் அ ப்ரோபயோட்டிக். நிறைய பேர் குளிர் சீசன் நான் தயிர் சாப்பிட மாட்டேவாங்க. யூ ஹேவ் இட் அரௌண்ட் 11 o'clock. ஒன்றும் பண்ணாது. ஏன்னா அது வந்து ஒரு ப்ரோபயோட்டிக். ஸோ வயிற்றில் இருக்கிற பாக்டீரியாவுக்கு ஹெல்ப் பண்ணும். ரைட். ஸோ இந்த 3 மாதமோட மான்சூன் சீசனை நல்ல ஹெல்த்தியாக ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்க. பெண்களுக்கான பிரத்யேக தளம் அவல்கிளிட்ஸ் ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அவல்கிளிட்ஸ் சேனலை எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Experience 10 days of Grand Europe trip for easy EMI of ₹25,000 only with GT Holidays, South India's #1 travel brand.